இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஆக்ரண குருந்துகுற்றி வர்மம். இந்த வர்ம புள்ளி மூக்கின் நுனியின் கீழ் கார்னர்ல அமைந்திருக்கிறது. இந்த புள்ளிக்கு அரை மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து மேல் நோக்கி தூக்கி வலது பக்கமும் இடது பக்கமும் மெதுவாக சுழற்றினால் இந்த வர்மம் சரியாக இயக்கப்படும். இந்த வர்மத்தின் முக்கிய பலன்கள்: சுவாச கோளாறு, மூச்சு திணறல், ஸ்னோரிங், உறக்கத்தில் குரட்டை ஆகியவற்றை குறைக்க உதவும். உடலில் வாதம், பித்தம், கபம் சமநிலையில் இல்லாத போது நோய்கள் உருவாகும் என்று கூறுவர். இதை சமநிலைப்படுத்தும் சிறப்பு இந்த வர்மத்துக்கு உள்ளது. மயக்க நிலையில் உள்ளவரை எழுப்புறதுக்கு இந்த வர்மம் உதவும்.